ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, நம்ம வீட்டில் காக்டெயில் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றோம். அது ப்ராப்பராக ப்ரீட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் போன மாதம் ப்ரீட் ஆகும்போது 4 சிக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதம் ப்ரீட் ஆகும்போது அப்படி பாதிக்கு பாதி குறையுது. சில சமயம் எந்த முட்டையுமே பொரிக்காமல் போகுது. சில சமயம் 4 முட்டை 5 முட்டை வச்சு ஒரே ஒரு சிக்கு மட்டும் நமக்கு கிடைக்கிது. இது எதனால் ஏற்படுது, இதனுடைய காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு முழுமையான தொகுப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிருவீங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது இல்லாமல் நம்ம வீட்டில் நீங்கள் வந்து காக்டெயில் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றீங்க, 1 வருஷம் 2 வருஷம் ஆகியும் ப்ரீட் ஆகலை, உங்கள் காக்டெயில் வந்து இது வரைக்கும் முட்டையை வைக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவை வந்து நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். அந்த வீடியோவோடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அது நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். 4 முட்டை வச்சாலும் 4 முட்டையுமே குஞ்சு இறக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சூப்பர் டிப்ஸுகளை நம்ம அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவோட லிங்க்கை ஐகார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி அந்த வீடியோவும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய காக்டெயில் வந்து ப்ரீட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி வந்து முட்டை வச்சு குஞ்செல்லாம் இறக்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதனுடைய ரிசல்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. 5 முட்டை வச்சுச்சுன்னா ஒரே ஒரு சிக்கு கிடைக்கிது, 5 முட்டை வச்சுச்சுன்னா 2 சிக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். எதனால் வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு எங்கே தவறு நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். காக்டெயிலுடைய கேஜில் அந்த தவறு நடந்திருக்கா, இல்லை நம்ம வச்சுருக்கக்கூடிய காக்டெயில்கிட்ட அந்த தவறு நடந்திருக்கா, இல்லை நம்மள்கிட்ட அந்த தவறு நடந்திருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போன தடவை நான் வச்சுருந்த காக்டெயில் வந்து 4 முட்டை வச்சு 4 சிக்கை பொரிச்சிச்சு. அதே காக்டெயில் தான் இப்போ இந்த தடவை வந்து 4 முட்டை வச்சு 2 சிக்கு பொரிச்சிருக்கு. அப்போ இதனுடைய காரணம் என்ன, நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். முதல் விஷயம், நம்ம கொடுக்கக்கூடிய உணவு முறைகளில் வந்து கால்சியம் குறைபாடு உள்ள உணவுகளை மட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ப்ரீடிங்கில் பெரிய சொதப்பல் ஏற்படும். இப்போ கால்சியம் குறைபாடு உள்ள பொருட்கள்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் தினை மட்டுமே நம்ம கூடில் வைக்கிறது. தினையும் தண்ணியை மட்டும் வச்சுட்டு அது நல்ல ரிசல்ட்டு, நல்ல சிக்கு பொரிக்கணும், 5 முட்டை போட்டுட்டு நமக்கு 5 சிக்கு கிடைக்கணும், 4 முட்டை போட்டுட்டு 4 சிக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து பெரிய தவறு. ஏன்னா வந்து கால்சியம் சத்து வந்து கண்டிப்பாக அந்த காக்டெயிலுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கூடில் வந்து கனவா ஓடு இருந்தே ஆகணும். அதே போன்று நம்மளுடைய காக்டெயிலுக்கு வந்து கால்சியம் அதிகம் கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை நம்மளுடைய காக்டெயிலுக்கு கொடுக்கணும். அதே போன்று சூரியகாந்தி விதையை நம்ம வந்து காக்டெயிலுக்கு கொடுக்கணும். இது போன்ற சத்தான விஷயங்களை வந்து நம்ம காக்டெயிலுக்கு வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வரும்பொழுது தான் நம்மளுடைய ப்ரீடிங் ரிசல்ட்டு வந்து நல்லாயிருக்கும். 4 முட்டை போட்டாலும் 4 சிக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய 100க்கு 100% வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு போன தடவை கிடைச்ச ரிசல்ட் இந்த தடவை ஏன் கிடைக்கல அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மள்கிட்ட அப்படி என்ன தவறு நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம கூடில் வந்து எப்பயுமே கனவா ஓடு இருக்கும். அதே மாதிரி கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சு அதையும் நான் வச்சுருவேன். அதே போன்று சூரியகாந்தி விதை எப்பயுமே இருக்கும் நம்ம கூடில். அதே போன்று நம்ம கூடில் வந்து எப்பயுமே தினையும் தண்ணியும் இருக்கும். அதே போன்று நம்ம கூடில் வந்து எப்பயுமே முருங்கைக்கீரை இருக்கும். இது எல்லாமே சாப்பிட்டு ஆல்ரெடி அவங்க கால்சியம் சத்து அதிகமாக அவங்களுக்கு இருக்குது. நல்ல ஹெல்த்தியாக நம்ம காக்டெயில் இருக்காங்க. அப்படி இருந்தும் ப்ராப்பராக ப்ரீட் ஆகலை அப்படின்றதற்கு காரணம் வந்து 2-3 காரணங்கள் இருக்குது. இப்போ நம்மள்கிட்ட என்ன தவறு நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, போன தடவை வந்து 4 முட்டை வச்சு 4 சிக்கை பொரித்த நம்ம காக்டெயில் வந்து என்ன செஞ்சிச்சுன்னா, அதோட சிக்கை வந்து நல்லா ஊட்டி வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டாக வந்து 30வது நாள் அது ரெக்கையெல்லாம் முளைச்சி வெளியே வர்ற ஸ்டேஜ், அதற்கு 5 நாளைக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து மேட்டிங் ஆகி வந்து இவங்க முட்டை வச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு கிளச்சு இறங்கி ஒரு 15 நாள் 20 நாள் வந்து கேப்பு இருக்கணும். அந்த கேப்பு கரெக்டாக இருந்து அந்த இடையில வந்து நல்ல ஒரு ஃபுட்டை எடுத்து கால்சியமான உணவுகள்லாம் எடுத்துட்டு அடுத்து அவங்க மேட்டிங் ஆகி முட்டை வச்சாத்தேன் 5 முட்டை வச்சு 6 முட்டை வச்சாலும் ஒரு 4 சிக்கு நமக்கு கிடைக்கும், இல்லை 5 சிக்கு நமக்கு கிடைக்கும். இவங்க போன தடவை வந்து அந்த சிக்கு வந்து பிறந்த சிக்கு முழுசாக வளர்கிறதுக்கு முன்னாடியே வந்து இவங்க மேட்டிங் ஆகி முட்டை வச்சதின் காரணமாகத்தான் நமக்கு 4 முட்டை வச்சு 2 சிக்கு கிடச்சிருக்கு. அதனுடைய காரணம் வந்து முட்டை ஓடு வந்து தோல் முட்டை. நம்ம வீட்டில் நம்ம கோழிகள்லாம் வளர்த்தோம்னா தோல் முட்டை விட்டுருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சத்து இல்லாதனால தோல் முட்டை விடும். அதே போன்று நம்ம காக்டெயில் வந்து சத்து இல்லாத முட்டை இட்டதன் காரணமாக, அதாவது முதல் முட்டை 2வது முட்டையில் குஞ்சு கிடச்சிருக்கு, 3வது முட்டை 4வது முட்டையில் நமக்கு வந்து சிக்கு கிடைக்கல. அதுதான் காரணம். அப்போ வந்து அதுக்கு சத்து இல்லை. அந்த மேலே இருக்க ஓடு வந்து லேசாக தோல் மாதிரி இருக்குது.
அந்த காக்டெயில் அடகாக்கும் பொழுதே அது மேலே வச்சு வயிற்ற வச்சு அமுக்கும் போதே வந்து முட்டை வந்து நெளிஞ்சிருக்கு. அதனுடைய வீடியோ தொகுப்பை வந்து நான் உங்களுக்கு முழுசாக காட்டுறேன், அதையும் பாருங்கள். நான் இந்த ஆடியோவிலேயே உங்களுக்கு அந்த இதெல்லாம் வரும் உங்களுக்கு. அதே போன்று காக்டெயில் வந்து கரெக்டாக வந்து முட்டை போட்டதுலேருந்து 7வது நாள் நீங்கள் வந்து டார்ச் லைட்டில் வந்து நீங்கள் அடித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கரு உள்ளே கூடியிருக்கா கூடலையான்னு தெரியும். அதே போன்று நீங்கள் வந்து சிக்கெல்லாம் இறங்கி முடித்த பிறகு 2 சிக்கு 3 சிக்கு இறங்கின பிறகு நீங்கள் வந்து உள்ளே இருக்கிற அந்த முட்டைகளை எம்டியாக இருக்க முட்டையை நீங்கள் வந்து லைட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக வெள்ளையாகவும் ஒரு பக்கம் வந்து கருப்பு அடிச்சிருந்துச்சுன்னா அந்த முட்டை வேஸ்ட்டான முட்டைன்ற அர்த்தம். அந்த முட்டையை நம்ம தூக்கி வெளியே போட்டுறணும். அதே போன்று இந்த தோல் முட்டை வந்து எதனால் எடுது அப்படின்னு பார்த்தா கேப்பு இல்லாமல் அது ப்ரீட் ஆகிறதுனால தோல் முட்டை எடுது ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்க மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அப்போ இது நம்ம எப்படி சரி செய்வதுன்னா கரெக்டாக 30வது நாள் அந்த சிக்கு வெளியே நம்ம இறங்குறது, இது மேட்டிங் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சிக்கை எல்லாம் பாக்ஸை விட்டு வெளியே எடுத்து அந்த தெனை டப்பா நம்ம வச்சுருந்தோம்னா அந்த தெனை டப்பா பக்கத்தில் அந்த சிக்குகளை இறக்கி வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சிடணும், அந்த பாக்ஸை ப்ரீடிங் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிடணும், அடைச்சி வச்சிடணும். அப்படி நம்ம அடைச்சி வச்சுட்டோம்னா என்ன ஆகும்னா இவங்க எப்பயும் போல் அந்த சிக்குகளுக்கு இறங்கி தினை எடுத்து சாப்பிட வரும்போது தினையையும் சூரியகாந்தி விதை எல்லாத்தையும் எடுத்து அவங்களுக்கு ஊட்டி கரெக்டாக வளர்த்துருவாங்க. இந்த பாக்ஸை நம்ம மூடி வச்சிருக்கனால அவங்க ப்ராப்பராக வந்து மேட்டிங் ஆக மாட்டாங்க. மேட்டிங் ஆகாதனால அவங்களுக்கு சீக்கிரம் முட்டை வைக்க மாட்டாங்க. நல்லா அவங்க ஃபுட்டை எடுத்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக ஆன பிறகு ஒரு 15 நாள் 20 நாள் ஆன பிறகு நம்ம என்ன செய்யணும், அந்த பாக்ஸை வந்து நம்ம வந்து அவுத்து விட்டுறணும். அப்படி நம்ம வைக்கும்போது ஒன்று நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதே போன்று இன்னொரு விஷயம்னால நம்மளுடைய காக்டெயில் வந்து சரியாக ப்ரீட் ஆகாமல் இருக்கலாம். அதாவது அது வந்து எறும்பு, கண்ணுக்கு தெரியாத பொடி பொடி எறும்பு இருக்கும். முட்டை வைக்கும்போது பாக்ஸுக்குள்ளேயே நீங்கள் எறும்பு பொடி போடுங்க. பாக்ஸுக்குள்ளே வந்து அதாவது எறும்பு சாக் பீஸ் கோடு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மரத்தூளை போட்டு வைங்க. உங்களுக்கு அந்த எறும்பு பிரச்சனை வராது. அதாவது எறும்பு பெரிய எறும்பை கூட நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சின்ன எறும்பு வந்து அந்த முட்டையை வந்து கடித்து ஓட்டையை போட்டு உள்ளே போயிடும். உள்ளே போய் நீங்கள் முட்டை நல்லாத்தையும் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே முட்டைக்குள்ளே இருக்க கருவை ஃபுல்லாக அந்த எறும்பு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. வெளியே நமக்கு வெறும் ஓடு மட்டும்தான் நமக்கு மிஞ்சும். அதனால் அதெல்லாம் சரியாக நீங்கள் இன்ச்சு பை இன்ச்சு நீங்கள் காக்டெயிலை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு 5 முட்டை போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 4 சிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஃபுல்லாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு மற்றும் இந்த காக்டெயில் வளர்ப்பு விவசாயம் சார்ந்த பதிவுகள் தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுக்கிட்டே வர்றோம். நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதை ஆர்டரை செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலில் யாஸ் மேக்கிங்.